இன்னைக்கு நம்மளோட சேனல்ல இன்ஸ்டன்டான ரெசிபி தான் பார்க்க போறோம். சிக்கன் ஹரியாலி கபாப். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீசர்ல வச்சுட்டு யூஸ் பண்றதுக்கு ஒரு 4 ஹவர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா நார்மல் டெம்பரேச்சருக்கு எடுத்து வச்சிருக்கோம். கடாய் சூடு பண்ணியிருக்கேன். ஆயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அப்ளை பண்ணிட்டு இப்போ நம்மளோட இன்ஸ்டன்ட் கபாபை மேலே வச்சுக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியம் ஆக்கிக்கலாம். ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிறேன். ஸோ வித்தின் ஒரு 4 மினிட்ஸில் நமக்கு குக் ஆகிடும். இந்த பக்கம் 2 மினிட்ஸ், அதே மாதிரி பரட்டி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வச்சுக்க போகிறோம். ஸோ மயோனைஸ் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். இல்லை க்ரீன் சட்னி கூட நீங்கள் வீட்டில் அரைச்சிக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து சூப்பராக இருக்கும். குக் ஆகிடுச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் கபாப் சூப்பராக இருக்குது. இன்ஸ்டண்ட்டான ரெசிபி. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.